இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்ல இருந்தா தான் அது நல்லா இருக்கும். அப்படின்னா எனக்கு இங்கிலீஷ் கத்து கொடுங்க. ஹலோ, ஐ ஹவ் டோல்ட் யூ திஸ். ஐ அம் யுவர் பாஸ், நாட் யுவர் டீச்சர். ஓகே? புரிஞ்சிருச்சு சார். இப்போ என்ன புரிஞ்சது? நீங்க எனக்கு பாஸ் மட்டும் இல்ல, எனக்கு டீச்சர்னு சொல்ல வரீங்க. அதானே சார்? இங்க பாரு பூமி, உனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு உன்னுடைய வேலையும் சேர்த்து நான் தான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ புதுசா இங்க இங்கிலீஷ் கத்துக்கணும்னு நினைச்சீனா எங்கேயாவது இங்கிலீஷ் டியூஷன் இருக்கோ, போய் கத்துக்கோ. டோன்ட் வேஸ்ட் மை டைம் ப்ளீஸ். என்னுடைய வேலையாவது என்ன பண்ண விடு. நான் வேணா பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேனே.